Hi friends, welcome to Lima's Life. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் Lima's Life சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், vlogs எல்லாமே காத்துட்ருக்கு. வாங்க வீடியோக்குள்ள. வெல்கம் டு Lima's Life. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான். எல்லாருக்குமே பிடிச்ச vlog தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுக்கான vlog தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி வந்து ஸ்கூல் வந்து லீவு. ஸ்கூலில் வந்து ஃபங்க்ஷன்றதுனால ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் வந்து ஸ்கூலு, அதுவும் ஹாஃப் டே தான். இந்த கடாய் பார்த்திங்கன்னா நான் வந்து இண்டஸ் வேலியில் தான் வாங்கியிருந்தேன். ஆப்பெல்லாம் நல்லா சூப்பராக வருதுங்க. நான் இது அன்பாக்சிங் வீடியோ லிங்க்லாம் நான் தரேன். ஆப்பத்துக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா குருமா குழம்பு நேற்று வச்சு இந்த குருமா குழம்பு இருந்தது. அதே மாதிரி தேங்காய் பால் கொஞ்சமாக எடுத்து வச்சு சாப்பிட்டோம். டஸ்டிங் வேலைலாம் கொஞ்சம் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு கீழே எல்லாமே வந்து ஓட்டடை அடித்து அந்த டஸ்டிங்லாம் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு க்ளீனிங் வேலையை பார்க்கலாம், இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்கிறதுனால நான் பண்ணிகிட்ருந்தேன். கூடவே வந்து நெல்லிக்காய் வந்து நான் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னடனா கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி பிளாக் ஆகிடுச்சு மேலே. ஆனால் அது ஒன்றும் இல்லை, நம்ம வந்து அதில் பண்ணிடலாம். நெல்லிக்காய் மிட்டாய் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். அது வந்து சும்மா இட்லி குண்டானில் ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட வச்சிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து உள்ளே இருக்க சீடு வந்து தனியாக வந்துடும். சரி, நம்ம ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி பண்ணிடலாம். ஏன்னா ஸ்கூல் டைமில் வந்து நம்மளுக்கு டைம் இருக்காது இல்லையா, அதனால் பண்ணிடலான்ட்டு நான் இதை எடுத்து செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் இதில் வந்து 1 கிலோ நெல்லிக்காய்க்கு செஞ்சால் கூட ஒரு சின்ன பாட்டில் அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து சுருங்கி நல்லா வந்துடும். கிட்டத்தட்ட இது வந்து 1 kg கிட்ட இருக்க நெல்லிக்காய் தான் இது. இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பனவெல்லம் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக உருக்கிக்கோங்க. உங்கள்கிட்ட பாகு வெல்லம் இருந்தால் கூட போட்டுக்கலாம். அது வந்து மண்ணெலாம் இருக்கும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி ஸ்டீல் வடிகட்டியில் வடிகட்டுங்க. பிளாஸ்டிக்கில் வடிகட்டிட்டு போகிறீங்க, உருகிடும். அது கொஞ்சம் சூடாக இருக்குள்ளே வடிகட்டிடுங்க, இந்த கல் மண்ணெல்லாம் வந்துடும். இப்போ வந்து நம்ம வேக வச்ச நெல்லிக்காவை வந்து இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். ஏன்னா அதில் இருக்க தண்ணி வெளியில் வந்து அதுக்கப்புறம் சுருங்கணும். நெல்லிக்காய் சைஸும் லைட்டாக கொஞ்சம் சுருங்கிடும். பாருங்கள், அதில் நெல்லிக்காயே பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்ட்டு. இப்போது இந்த தண்ணி வந்து கொஞ்சமாக சுருங்கணும். கிட்டத்தட்ட எனக்கு வந்து இது தண்ணி எல்லாமே வற்றி வருவதுக்கு 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. சீக்கிரமாக அந்த தண்ணி வற்றணுன்னா இந்த மாதிரி ஓரமாக எடுத்து விட்டுட்ருக்கேன். ஏன்னா சுடட்டு அந்த தண்ணியும் அந்த வெள்ளமும் சீக்கிரமாக நம்மளுக்கு உருகி வந்துடும்ன்ட்டு. பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நல்ல பதம் வந்து வந்துடுச்சு. நல்லா வந்து இது வந்து கட்டியாக வரணும். இப்போ பாருங்கள், இந்த தண்ணி நல்லா வற்றி வந்துடுச்சு. பாருங்கள், நல்லா வற்றி வந்துடுச்சு. உங்களுக்கே தெரியும் அந்த தண்ணி நல்லா வற்றி வந்தது. இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து நல்லா வந்து காய வைக்கணும். வெயிலில் ஒரு 10 டேஸ் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். அப்படி இல்லைனா ஒரு 5 டேஸில் நல்ல வெயில் காஞ்சிருச்சுன்னா வந்து ரெடி ஆகிடும். நல்ல மொடமொடன்னு வந்துடும். மொடமொடன்னு தேவையில்ல, கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா, அதாவது என்ன சொல்கிறது, கட்டி பதத்தில் வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் அப்படி தான் செய்வேன். மிட்டாய் மாதிரி வேணும்னா இன்னும் நல்லா காய வச்சு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து 1 o'clock ஆகுது. ஒருத்தவங்க வந்து ஸ்கூல் லீவு, ஃபங்க்ஷன் போல் இன்றைக்கி ஹாஃப் டே தான். சரி, போய் நம்ம பிக்கப் பண்ணிட்டு வந்துடலாம். பிக்கப் பண்ணிவிட்டு ஸ்கூட்டியில் தான் கிளம்புறேன். போயிட்டு வந்துட்டு vlog கண்டினியூ பண்ணுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து வெஜ்ஜு பிரியாணி. மார்னிங் வந்து ஷார்ட் வீடியோ போடலை நான். கொஞ்சம் லேட்டாக தானே சமைக்கலாம், அதனால் லஞ்ச் எல்லாம் வீட்டில் தான்றதுனால நான் ஷார்ட் வீடியோ போடல. போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் vlog கண்டினியூ பண்ணுறேன். ஆக்சுவலாக தேர்ஸ்டே வந்து நான் இதை போஸ்ட் பண்ணுறேன் இல்லையா, மறுநாள் வந்து இங்கே பார்த்திங்கன்னா வரலக்ஷ்மி பூஜை இருக்குது. அந்த விலாகும் உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரம் நாளைக்கு இல்லைனா நாளான்னைக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். ஈவினிங் வந்து ஒரு 7 o'clock கிட்ட மொட்டை மாடி போயிருந்தோம் டீ காஃபி குடிக்கலான்ட்டு. மணி 7 ஆயிடுச்சு, இன்னும் வெளிச்சமாகவே இருக்குது. இங்கே மோஸ்ட்லி இந்த சீசனில் 7:15 அந்த மாதிரி வரைக்கும் இருட்டாமல் தாங்க இருக்கும் இங்கே பெங்களூர்கிட்ட. நைட்டுக்கு பார்த்திங்கன்னா அடை தோசை ப்ளஸ் தேங்காய் சட்னி. அடை தோசை ரெசிபி வேணும்னாலும் நான் லிங்க்கில் தரேன். இதுவும் இண்டஸ் வேலையும் நான் உங்களுக்கு வந்து லிங்க்கில் தரேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் க்ளீனிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. நான் டிஷ்வாஷர் வந்து வாங்கினேன்னு சொன்னேன் இல்லையா 1 மந்த்துக்கு முன்னாடி. அது வந்து நான் வந்து யூஸ் பண்ணிவிட்டு தாங்க நான் வந்து ரிவ்யூலாம் சொல்ல முடியும். ஏன்னா யூஸ் பண்ணாமல் நான் ஃபஸ்ட்டு நல்லா யூஸ் பண்ணிவிட்டு அது எந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்குது, என்ன நம்மளுக்கு எப்படி யூஸ் ஆகுது ன்றதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன்.
நான் யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த் கிட்ட ஆக போகுது. எனக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். நம்மளுக்கு வந்து 36,000 வந்து பாஷு. நான் வாங்கியிருக்கிறது வந்து எலிகா 12 ப்ளேஸ் செட்டிங்கு. இது வந்து 22,000 கிட்ட ஆகுது. அமேசான்லலாம் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டிஷ்வாஷர் வாங்கினதுக்கு அப்புறம் என்னென்னா, நம்ம வந்து பாத்திரம் வந்து தேய்ச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்காது. நான் வந்து ஒரு நாளைக்கு 1 டைம் யூஸ் பண்ணுவேன். டிஷ்வாஷரில் நம்ம வந்து போடுற மாதிரினா ரொம்ப அடிப்பிடிச்ச பாத்திரம், பால் பாத்திரம் அதெல்லாம் வந்து நம்ம போடக்கூடாது. அப்படியே சப்போஸ் நீங்கள் போடுறதா இருந்தால் லைட்டாக ஸ்க்ரப் பண்ணிவிட்டு போடுங்க. மற்றபடி எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் ஒரே ஒரு அலுமினியம் குக்கர் மட்டும் சின்னது வச்சுருக்கேன். அதையும் நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் டிஷ்வாஷரில். பார்க்கலாம், நான் உங்களுக்கு வந்து டீட்டெயில் ரிவ்யூ நான் வந்து கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். நான் ஃபஸ்ட்டு டிஷ்வாஷர் நல்லா பழகிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பார்த்திங்களா, கொலின் வச்சு ஃபுல்லாக எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு டீப் ரொட்டீன் வந்து எனக்கு டெய்லி க்ளீன் கிச்சன் கிடைக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் பிடிச்சிருந்தா லீமாஸ் லைஃப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களால் பார்க்க முடியும். கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் பில்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை உங்களை சந்திக்கிறேன். அன்டில் தென் டேக் கேர்.